could be us. So back to what I was saying. Could be us. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரிட்ஜோட டவுன் போர்ஷன் ஃபுல்லாமே ரெஸ்ட் ஆகி டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த டவுன் போர்ஷனை எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம், டோரை எப்படி நம்ம ஃபிட் பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து டோர் ஃபிட் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா அங்கே வந்து கீழே வந்து நம்ம லாக் வைக்க முடியாது, எதுவுமே வைக்க முடியாது. ஏன்னா கீழே இருக்க போர்ஷன் வந்து இல்லை. அதனால் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை எப்படி ஃபிட் பண்ணி, டோர் ஃபிட் பண்ணி, லெக் எப்படி ஃபிட் பண்ணுறோம் எல்லாமே இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாமே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? இது என்ன ஃப்ரிட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்பூல் ஜீனியஸ். இது இப்போ லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜ் தான். இந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ராப்லேருந்து எடுத்து வந்தேன். நான் வாங்குறப்பே டோர் தனியாக, ஃப்ரிட்ஜ் தனியாக தான் எடுத்து வந்தது. சரி, நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது, பக்காவாக கூலிங் ஆச்சு. சரி, அதனால் இது ரெடி பண்ணலாமே, திரும்பி ஒரு உயிர் கொடுக்கலான்றதுக்கான தான் ரெடி பண்ணுறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ் போர்ஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஒன்றுமே இல்லைங்க. அதில் என்ன தான் இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே. அதில் வந்து வெறும் தெர்மாக்கோல் மட்டும்தான் இருக்குது. அதில் கீழே வந்து பாடியே கிடையாது. பாடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் துருப்பிடிச்ச போர்ஷனை வந்து ஒரு ஷேப்பாக கட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அடுத்து நீங்கள் ஃபிட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு தகரத்தை வச்சு கரெக்டாக அதுக்கு வந்து ஒரு ஷேப் கொடுக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணால் தான், இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஸ்ட்ரைட்டாக, அதுக்கு எந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் பண்ணவே முடியும். சரிங்களா? இப்போ கட் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மெஷர் பண்ணி நம்ம லென்த்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதோட பாடி சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 52 சென்டிமீட்டர் இருக்குது. நான் அதை வந்து மெஷர் பண்ணி அந்த நான் வாங்கி வச்சுருக்க தகரம் அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அந்த தகரத்தில் வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மெஷர் பண்ணது தான் வளைக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம மெஷர் பண்ணி வச்சதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த என் கைக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த 2 கோடு இந்த காட்டுறேன் பாருங்கள். அந்த 2 கோடுமே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கரெக்டாக ஒரு கட்டை வச்சுட்டு நம்ம பாடி வெயிட்லேயே வளைச்சிடலாம் ஈஸியாக. ஓகேங்களா? நம்ம கரெக்டாக பிளான் பண்ணலாம் வளைக்க முடியாது. ஒரு கட்டையை வச்சு நீங்கள் இப்படி வளைச்சிங்கனாலே அக்யூரேட்டாக வந்துடும். ஓகேங்களா? அந்த கோடு ஃபஸ்ட் நீங்கள் ஒரு கோடு மெஷர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி வளைச்சிங்கன்னா டபுள் பக்கமே இப்படி வளைச்சிருங்க. வளைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக ஃபிட் பண்ணிடலாம். இப்போ 2 பக்கமே நான் வளைச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ ஃபிட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வளைச்சதுக்கப்புறம் வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றதுக்கு. இப்போ நான் ஒன் சைடு பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த கேப்பில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ அதர் சைடும் அதே மாதிரி அதை எடுத்துகிட்டு உள்ளே விட்றேன். உள்ளே விட்டு தள்ளுறப்ப கரெக்டாக போயிடும். அந்த இடத்துல லைட்டாக இடிக்கிறதுனால உள்ளே போகலை. இப்போ தட்டி விட்டுட்டு கொஞ்சம் தள்ளனா உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ உள்ளே போயிடுச்சு உங்களுக்கு. அவ்வளோதான், ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஷேப் கிடச்சிடும். இப்போ இதை வச்சு நீங்கள் அடுத்து பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணிங்கன்னா அக்யூரேட் ஆகிரும். ஓகேங்களா? இது பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஒரு கரெக்டான பாடி ஷேப் வந்துடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு பாடி பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த பாடிக்கு லெக்கும் டோர் வைக்கிற லாக் மாதிரி இருக்கும். அந்த லாக்கும் ரெடி பண்ணணும். ஆக்சுவலாக அது 2மே கடையில் நான் கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. அதனால தான் நானே ரெடி பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டோர் கிளாம்புக்காண்டி தான் நான் அந்த மெட்டீரியல் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஸ்க்ராப்பு கடையில் தான் எடுத்தேன். இது வெயிட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுக்கு அமௌண்ட் கொடுத்து தான் வாங்குச்சு. இது மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணால் போதும். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு வேஸ்ட்டாக தான் இருக்குது. அந்த போர்ஷன் எனக்கு தேவையில்லாதனால நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கட் பண்ணி போட்டுட்டு பேலன்ஸ் இருக்க போர்ஷன் மட்டும் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இதுக்கு பதிலாக நீங்கள் எல் கிளாம்ப் கூட யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எல் கிளாம்ப்பு, பெரிய எல் கிளாம்ப் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கட் பண்ணி நம்மளோட ஐடியா தான், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு நம்ம சைஸ் கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். மேலே இருக்க போர்ஷனும் கீழே இருக்க போர்ஷனும் ஒரே சைஸில் இருந்தால் தான் டோர் உங்களுக்கு கரெக்டாக ஓப்பன் ஆகும். இல்லை, அதனால் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு இப்போ கீழே நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த ஃப்ரேமில் வந்து எடுத்துட்டோம். அந்த ஃப்ரேமில் பார்த்திங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணி எந்த சைடு இந்த டோர் வரும் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு கீழ் சைடு, ஆக்சுவலாக டவுன் சைடு. ஓகேங்களா? டவுன் சைடு கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்க சைடு வந்து அந்த லாஸ்ட்டு கார்னரில் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அது வந்து கார்னரில் இருக்க மாதிரி பார்த்துட்டு இப்போ நான் இது லெக் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கிரைண்டரோட நாபு, கிரைண்டருக்கு வந்து டைட் பண்ணுற நாபு மேலே, அதுதான் வந்து லெக்காக யூஸ் பண்ணேன். லெக் எனக்கு கிடைக்கல. நான் தேடி பார்த்தேன், எதுவும் கிடைக்கல இந்த கடையிலையும். 2 லெக் பார்த்தீங்கன்னா அதான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் சும்மா உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இது மாதிரி தான் இருக்கும் பின்னாடி. இப்போ நம்ம இது மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறோன்றது பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த போல்டு வச்சு நம்ம அதில் இருக்க ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஃப்ரேமில் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஹோல்ஸ் போட்டுட்டு இதை வந்து நீங்கள் போல்ட் நட் போட்டு நல்லா டைட் பண்ணணும். ஓகேங்களா? போல்ட் நட் போட்டு டைட் பண்ணிவிட்டேன். நீங்கள் ஒரு வாஷர் போட்டு டைட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அது வந்து டோரோட வெயிட் அதிகமாக
உங்களுக்கு வந்து அந்த நட்டு கழட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வாசல் போட நல்லா டைட்டாக நின்றுக்கும். எவ்வளோ உங்களுக்கு டைட் வைக்க முடியுமோ அந்தளவுக்கு டைட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? போல்டு வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு லென்த்தாக போடுங்க. கொஞ்சம் லென்த்தான போல்டு போடுறப்ப தான் என்ன ஆகும், நீங்கள் லெக் வைக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். ஓகேங்களா? லென்த்தான போல்டு போடுறப்ப இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த போல்டு வந்து ஆப்போசிட்டில் வரும். இந்த ஃபுல் டைட் நான் வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் அந்த போல்டு ஆப்போசிட்டில் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃப்ரிட்ஜோட லெக் எடுத்து டைட் பண்ணலாம். ஆக்சுவலாக தான் அந்த கிரைண்டரோட நாபு, கிரைண்டருக்கு வர நாபு தான் எடுத்து நம்ம டைட் பண்ணுறோம். அந்த போல்ட்லேயே டைட் பண்ணிக்கலாம். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரே மாதிரியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஒரே வேலையில் முடிஞ்சிடும். இப்போ இன்னொரு லெக்கும் நான் ரெடி பண்ணிட்டேன். 2 சைடுமே லெக்கு பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது உங்களுக்கு லெக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்து அப்படியே அதை ஃபிட் பண்ணுறோம். அதில் கரெக்டாக அதில் உட்கார வச்சு நீங்கள் ஒரு லைட்டாக அமுக்குனீங்கன்னா போதும், லாக் ஆகிக்கும் போயிட்டு உள்ள. இப்போ பாருங்கள், நல்லா உள்ளே போயிடுச்சு. லெக்குமே கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பின்னாடி ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு கல் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? கல் கட்டாத மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிவீட் அடிக்க போகிறோம். இப்போ ரிவீட் அடிக்கிறனால என்ன யூஸ்னால், நமக்கு வந்து இந்த தகரை வந்து எப்போயுமே கழண்டு வராது. நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி நின்றுக்கும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ணணும். நம்ம ரிவீட் அடிக்கிற ஸ்க்ரூ வந்து வாங்கிட்டு இந்த ஸ்க்ரூவுக்கு ஏற்ற சைஸ்க்கு வந்து ட்ரில் பண்ணணும். அந்த ஸ்க்ரூ என்ன சைஸ்க்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரில் பண்ணணும். ரிவீட் அடிக்கிறது எப்படின்ற தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மேலே ஐ பட்டனில் போய் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ரிவீட் பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கிறோம். ஒவ்வொரு ரிவீட்டாக அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாமே எத்தனை ஹோல்ஸ் நம்மளுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப நெருக்கியும் போடக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு கேப் போட்டு நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஹோல்ஸாக போட்டு அதில் வந்து ரிவீட் மாட்டி ஒரு ரிவீட் அடிச்சுக்கிட்டே வாங்க. இது பக்காவாக உங்களுக்கு வந்து 100% கேரண்டி. இது எந்த டேமேஜுமே வராது. அது லைஃப் லாங் அது பாட்டுக்கு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ரிவீட் அடித்தாச்சு. எல்லா பக்கமுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாமே ரிவீட் அடித்தாச்சு. லெக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரேம் நல்லா ஃபிட் ஆகிருக்கு. நல்லா கரெக்டாக இருக்குது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கேப் இல்லை. எல்லாமே ஃபிட்டாக கம்ப்ளீட்டாகவே ஃபிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ ரிவீட் அடிச்சிட்டோம். ரிவீட் அடித்து எல்லா பக்கமே அடிச்சிட்டோம். டபுள் சைடுமே அடிச்சாச்சு. அந்த பக்கம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு 2 பக்கமே அடித்தாச்சு. ஓகேங்களா? இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லெக்கு மாதிரி பின்னாடியும் ஒரு லெக் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக அது எதுக்குன்னா துருப்பிடிக்காமல் இருக்கும். அந்த ஃப்யூச்சரில் வந்து நம்ம வைக்கிறோம், தண்ணி படும், ஏதாவது பின்னாடி துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்கனால நான் வந்து கிரைண்டர் கல் இருக்குது தெரியுமா, இந்த கிரைண்டர் கல்லை தான் அங்கே வந்து ஒரு போல்டு போட்டு ஒரு வாசர் போட்டு பின்னாடி வச்சுருக்கேன் டைட் பண்ணி. இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுறது தான், நம்ம பண்ணுறதா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டோர் ஃபிட் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். இது மாதிரி போல்டு நட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? நான் வந்து நட்டோட வாசர் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படி இருந்தாலும் எடுத்துக்கலாம், தனியாக கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த நட்டை வந்து வச்சு போட்டுக்கலாம். நட்டு வந்து வச்சுட்டு போல்டு வந்து மேல் பக்கம் வர மாதிரி தான் போடணும். ஏன்னா டோருக்கு வந்து லாக் நம்ம வைக்கிறோம் இப்போ ஆக்சுவலாக. ஓகேங்களா? அந்த டோர் லாக் வைக்கணும்னா அந்த ஹோல்ஸில் வந்து அந்த நட்டு போய் ஏறி நிற்கணும். நின்னால் தான் அந்த டோர் நிற்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? மேல் பக்கம் வந்து அதை பிடிச்சி நிற்கிது பாருங்களேன், அதே மாதிரி கீழ்ப்பக்கமும் நிற்கணும். அதுக்கு தான் இப்போ நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா? மேலே வச்சுட்டு இப்போ கீழேயும் நம்ம சைஸாக அந்த இதுக்கு வச்சுட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணிக்கலாம். லூஸ் பண்ணிட்டு பாருங்கள், கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது. நம்ம இப்போ ரெடி பண்ணது பார்த்திங்கன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது. கரெக்டாக அதில் வச்சுட்டு நம்ம ஃபுல் டைட் வச்சிடலாம். ஃபுல் டைட் வச்சோம் டோர் எக்காரணத்தை கொண்டு கலந்து வராதுங்க. கரெக்டாக அது பாட்டுக்கு அது வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? பக்காவாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது ஆக்சுவலாக இப்போ மெட்டல் பேஸ்ட் போட்டோம்னா இந்த வேலை முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ரிவீட் அடிக்கிறதுக்காண்டி ஹோல்ஸ் போட்டேன் ட்ரில்லிங் மிஷினில். ட்ரில்லிங் மிஷினில் போடுறப்ப கொஞ்சம் அழுத்தி போட்டனால என்ன ஆயிடுச்சு, உள்ளே போகிற கேஸ் டியூப்பில் பட்டு கேஸ் லீக் ஆயிடுச்சு. அதனால் இப்போ மறுபடியும் அந்த ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்லேருந்து ரெடி பண்ணோம். அது எப்படின்றத ஒரு வீடியோவாக உங்களுக்கு எடுத்து போடுறேன், அதையும் பாருங்கள். இதே ஃப்ரிட்ஜை நான் மறுபடியும் ரெடி பண்ணேன் ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சு. டோர் நல்லா ஓப்பன் ஆகுது. நல்லா எங்கெங்கே ரெஸ்ட் ஆகிருக்கோ எல்லா இடத்துலையும் போட்டு விட்டேன் பேஸ்ட்டை. இப்போ என்ன பண்ணணும், இது நல்லா இப்போ காயறதுக்காண்டி வச்சுருக்கு. நாளைக்கு காய்ச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நல்லா எமர் ஷீட்டை போட்டு தேய்ச்சிட்டு ஸ்ப்ரே பெயிண்ட் இதே கலர் வாங்கி அடிச்சிட்டோம்னா ஒன்றுமே தெரியாது. நம்ம ரெடி பண்ணணுன்ற அளவுக்கு சுத்தமாக தெரியாத அளவுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி மேலும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஷேர் பண்ணுறதா ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.